சுவிட்சை போட்டாங்கன்னா 12 செகண்ட்ஸுங்க ஹாட் வாட்டர் டெலிவரி. நம்ம 10 இயர்ஸ் ஆச்சு, 10 இயர்ஸ் பக்கம் வந்துட்டோம். ஓகேங்களா, இது வரைக்கும் இந்த வாட்டர் ஹீட்டர்னால கரண்ட் செலவுனுக்கு அதிகமாயிருச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட சொன்னது கிடையாதுங்க. இது வந்து பாலிப்ரோபிளேன் அப்படிங்கிற பிளாஸ்டிக். இதே ஒரு ஆணி அடிச்சு இதை மாட்டிக்கிறீங்க, இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. இதை மாட்டிட்டீங்கன்னா அவ்வளவுதான். நீங்க வந்து டோட்டலா வாட்டர் ஹீட்டர் மாட்டிட்டு ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடல். இது ஆக்சுவல் பிரைஸ் வந்து 1500 ரூபாய் வருதுங்க. ப்ரொமோஷனுக்காக 1300 ரூபாய், லான்ச்சிங்காக நம்ம கொடுத்துருக்கோம். 1300. கலர்னா பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர் இருக்கு. கலர் என்ன கலர்னா இருக்கு? அது இருக்குங்க சார், மொத்தம் ஒரு 10 கலர் இருக்கு. 10 கலர் இருக்கு. எதுக்கு நான் கலர் வாட்டர் ஹீட்டர் எதுக்கு நான் கலர் இப்போ சார் கஸ்டமர் வரும்போது அப்படிதான் சார் கேட்பாங்க. இது ரொம்பவுமே ஒரு போர்ட்டபுளா இருக்கனால இங்க நீங்க எங்கேயா டிராவல் ஒரு 4 நாள் நீங்க ஸ்டே பண்ற மாதிரி டிராவல் பண்றீங்க அப்படின்னா அதை அப்படியே கழட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போயிட்டு அந்த உங்களுக்கு டியூபுமே கொடுத்துட்றாங்க. நீங்க எங்க ஸ்டே பண்றீங்களோ அங்க வந்து ஹாட் வாட்டர் இருக்காங்கன்னா நீங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க மாட்டி அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹாட் வாட்டரில் குடிச்சிக்கலாம்.